வீடியோல ஒரு கேள்வி அதுக்கு முன்னாடி இதை கேளுங்க. நீங்க ஏதாவது புதுசா ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னா இதெல்லாம் உன்னால முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதுவே நீ ஸ்டார்ட் பண்ணிட்டேன்டா உன்னை பார்த்து சிரிப்பாங்க. அதுக்காக நீ எஃபெக்ட் போட கேட்ட மற்றவங்க கூட வந்து ஜோக் காட்டாங்கன்னு சொல்லி கேலி கிண்டல் பண்ணுவாங்க. சக்ஸஸை நோக்கி ஒரு ஸ்டெப் போனான்னு சொன்னா சீன் போடுறாங்கன்னு சொல்லுவாங்க. அதுவே நீ ஜெயிக்கிட்டாயின்டா லக்குன்னு சொல்லுவாங்க. இதுவே தோத்துட்டாயின்டா நான் அப்பவே சொன்னேன்னு சொல்லுவாங்க. இந்த உலகம் குறை செல்லத்தை விட்டு ஒரு நாள் மாற போறது இல்லை. ஸோ நீ இந்த உலகம் இப்படித்தான்னு சொல்லி குறை சொல்லாம உன் வாழ்க்கைக்காக எஃபெக்ட் போடு, கண்டிப்பாக ஜெயிப்பேன். கேள்வி என்னண்டா, குலஃபா ஊர் ராசிதுங்களுக்கு அதிக காலம் ஆட்சி செய்த கலிஃபா யார்? பதில் தெரிஞ்சா கமெண்ட் பண்ணி விடுங்க. அப்படி தெரியலன்னா ஷேர் பண்ணி விடுங்க. இதுக்கு முன்னின வீடியோவின் பதில் என்னன்னா சூரா அல் ஃபலக். இந்த வீடியோவின் பதில் அடுத்த வீடியோவின் லாஸ்ட்ல